வடக்கு பிடித்தம்ல என்ன கன் இருக்குன்னு வச்சுக்கலாம். கன் இல்லை, இது வந்து டைசன் வேக்யூம் கிளீனர். ஸோ இது என்ன வேக்யூம் கிளீனர், இதில் என்னென்ன அட்டாச்மெண்ட்ஸ் இருக்குது, எப்படி மெயின்டைன் பண்ணணும், எப்படி இதை யூஸ் பண்ணணும், அதெல்லாம் பற்றி நான் வந்து பதிவில் சொல்ல போகிறேன். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா டைசன் V15 டிடெக்ட். டைசன் வந்து அனுப்பியிருந்தாங்க. இதில் விலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஷாக் ஆகிடுவீங்க விலை. அதனால் கடைசியை நான் சொல்கிறேன். பட் இந்த விலைக்கு இதில் என்ன தராங்க அப்படிங்கிறத பார்த்து பார்ப்போம். இதோட நல்லது கெட்டது எல்லாத்தையும் வந்து நான் பதிவில் நான் சொல்ல போகிறேன். அனுப்புறதுனால அதெல்லாம் விட்டுலாம் வைக்க மாட்டேன். ஸோ முழுமையாக வந்து இதில் வந்து பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி பாக்ஸில் வந்து இந்த டைசன் V15 டிடெக்ட் வருது. ஒரு ஈகோ பேக்கிங்கில் வந்து இதை பண்ணியிருக்காங்க. இப்போ பாக்ஸை ஓப்பன் பண்ணலாம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக எல்லாமே வந்து பேக் பண்ணியிருக்காங்க. பல அட்டாச்மெண்ட்ஸ் உள்ளே இருக்குது. ஒவ்வொன்றாக எடுத்து காண்பிக்கிறேன். இது வந்து ஹேர் ஸ்க்ரூ டூல். ஸோ உங்கள் வீட்டில் வந்து பெட்ஸ் நிறைய இருக்குது, அதாவது பூனை நாய்கள்லாம் இருக்குது. லாங் ஹேர் வந்து அங்கங்கே படிஞ்சிருக்குன்னா இதை வச்சு நீங்கள் வந்து டேங்கிள் இல்லாமல் அதை வந்து எடுத்துடலாம். நீட்டாக வந்து சக்ஷன் பண்ணிடுது. இதில் வந்து ஒரு சின்ன மோட்டர் இந்த ப்ரெஷ்ஷுக்குள்ளே இருக்குது. ஸோ நல்ல சக்ஷன் கிடைக்குது. நீட்டாக இந்த முடிகள்லாம் வந்து சக் பண்ணி எடுத்துடுது. ஸோ இது வந்து ஸ்டப் அண்ட் டர்ட் ப்ரஷ். இந்த ப்ரஷ்ஷில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டிஃபான நைலான் பிரிசில்ஸ் வந்து தந்திருக்காங்க. இப்போ உங்கள் ஃப்ளோரில் வந்து தூசி கொஞ்சம் அதிகமாக படிஞ்சிருக்கு, சேரில் வந்து தூசி வந்து திக்காக படிஞ்சிருக்கு, அதெல்லாம் வந்து எடுக்கிறதுக்கு இது வந்து ரொம்பவே கிளியர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து மினி சாஃப்ட் டஸ்டிங் ப்ரஷ். ஒரு சாஃப்டான நைலான் பிரிசில்ஸ் வந்து இதில் தந்திருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கு ஆப்போசிட். இது வந்து ஒரு டெலிகேட்டான சர்ஃபேஸ். உங்கள் துணிகளில் தூசி படிச்சிருக்குன்னா அதை எடுக்கிறதுக்கு, கீபோர்டில் உள்ள தூசியெல்லாம் எடுக்கிறதுக்கு இது வந்து ஒரு கம்ஃபர்டபுளான நல்ல ஒரு ப்ரஷ்ஷாக இருக்குது. இது வந்து காம்பினேஷன் டூல், 2-in-1 டூல். ஸோ ஒரே டூலில் 2 செட்டு தந்திருக்காங்க. ப்ரஷ் வச்சு இருக்குது, இன்னொன்று வந்து ஒயிட் நாசல் இருக்குது. ஸோ இது வந்து ஈஸியாக நீங்கள் வந்து ஸ்விஷ் பண்ணி சில இடத்துலலாம் க்ளீன் பண்ணதுக்கு இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய 2 ப்ரஷ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணக்கூடியது டெய்லி. ஸோ இது வந்து லேசர் ஸ்லிம் ஃப்ளஃபி கிளீனர் ஹெட். இதில் வந்து ஒரு ப்ரஷ் ரோல் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது வந்து ஹார்ட் ஃப்ளோஸ் லெவலாக வந்து தூசியெல்லாம் வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் வந்து ஒரு சுவிட்ச் இருக்குது பார்த்தீங்களா க்ரீன் கலரில், அதை எனேபிள் பண்ணிட்டால் இந்த மாதிரி லேசர் லைட் வரும் சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு க்ரீன் லைட். ஸோ நம்ம தூக்கும் போது இந்த தூசியில் வந்து மைன்யூட் பார்ட்டிகல்ஸ்லாம் வந்து க்ளீனாக தெரியுது. ஸோ அந்த இடத்துலலாம் வந்து நம்ம எஃபெக்டிவாக நல்லா க்ளீன் பண்ணலாம். இது டாகிள் பட்டன் இருக்குது, வேண்டாட்டி ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து டிஜிட்டல் மோட்டார் பார் க்ளீனிங் ஹெட். இதுக்குள்ளே ஒரு சின்ன மோட்டார் இருக்குது. ஸோ எக்ஸ்ட்ரா சக்ஷனுக்கு இது வந்து கார்பெட்டுக்கு மெத்தைகளுக்கு க்ளீன் பண்ணதுக்குலாம் வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குது. இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு குட்டி மோட்டர் மூலமாக எக்ஸ்ட்ரா சக்ஷன் கிடைக்கிறதுனால கார்பெட்டில் வந்து நீங்கள் நீட்டாக க்ளீன் பண்ணலாம். மற்ற ரெகுலர் எல்லா ஃப்ளோருக்கும் இதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீடாங்கிளிங் கோம் தந்திருக்காங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து முடிகள் ஏதாவது சிக்கிச்சுன்னா அதுலேருந்து எடுத்துடும். ஸோ வந்து நல்ல ஒரு எஃபெக்டிவான ஒரு கிளீனர் ஹெட் இது. இது வந்து க்ரெவைஸ் டூல். இப்போ வந்து சில எட்ஜஸ் கார்னர்ஸில் உள்ள இடத்துலலாம் வந்து சாதாரண ப்ரஷ்லாம் போக முடியாது. அதுக்கு வந்து இந்த டூல் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ இந்த விண்டோக்கு இடையில உள்ள கேப்லாம் வந்து நான் க்ளீன் பண்ணால் இந்த டூல் மூலமாக நான் வந்து க்ளீன் பண்ணலாம். ஸோ அதுக்கான ஒரு ஸ்பெஷல் டூல் இது. இது வந்து வேண்ட். இது வந்து பேசிக்காக ஒரு எக்ஸ்டென்ஷன் ராட். இப்போ நீங்கள் க்ளீன் பண்ணும்போது நின்றுட்டே க்ளீன் பண்ணதுக்கு இந்த அட்டாச்மெண்ட்லாம் வந்து இதில் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். இது வந்து வேண்ட் கிளிப். இந்த எக்ஸ்டென்ஷன் ராடில் இதை நீங்கள் பொருத்திக்கிட்டிங்கன்னா ஸோ இன்னொரு அட்டாச்மெண்ட்டை அதில் வந்து நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கும்போது திடீர்னு இன்னொரு அட்டாச்மெண்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா இதுலேருந்து எடுத்துன்னு வந்து நீங்கள் க்ளீன் பண்ணலாம். ஸோ இது பேசிக்கலாக ஒரு ஸ்டோரேஜ் கிளிப். இந்த வேண்டில் வந்து இதை பொருத்திக்கலாம். ஸோ இதான் வந்து மெயின் யூனிட். மோட்டார் வந்து இதில் தான் இருக்குது, ஃபில்டரும் இதில் தான் இருக்குது, கலெக்ஷன் பாக்ஸும் இதில் தான் இருக்குது. பின்பக்கம் ஒரு டிஸ்பிளே இருக்குது. இதில் வந்து நீங்கள் டஸ்ட்டோட இன்ஃபர்மேஷன்லாம் தெரியுது. அப்புறம் வந்து பல மோட்ஸ் இருக்குது, அதை பற்றி நான் காண்பிக்கிறேன். ஸோ இதான் வந்து மெயின் யூனிட். ஸோ பவர் அடாப்டர், இந்த மெயின் யூனிட்டை சார்ஜ் பண்ணக்கூடிய பவர் கேபிள் இது. அப்புறம் வால் மவுண்ட் தந்திருக்காங்க. ஸோ இந்த எல்லா ஆக்சசரிஸ் மெயின் யூனிட் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய வால் மவுண்ட் இது. ஸோ இதை வந்து மெயின் யூனிட். இதில் தான் வந்து இந்த அட்டாச்மெண்ட்டை பொருத்தணும் எப்படிங்கிறத காண்பிக்கிறேன். இப்போ வந்து இந்த வேண்ட் இருக்கு இல்லையா, ஸோ இந்த ஒரு ரெட் கலரில் மார்க் பண்ணிருக்கு இல்லையா, அதை வந்து ஸோ அவ்வளோதான் ஃபிட் பண்ணிச்சு. ஒரு டெலஸ்கோப் பொருத்திய ஒரு கன் மாதிரி இருக்கு இல்லையா. ஸோ வந்து இந்த எண்டை வந்து இதில் மாட்டிட்டோம். இந்த எண்டில் அட்டாச்மெண்ட்டை வந்து சொருக வேண்டியதுதான். ரெடி. இனி வந்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுவோம் இல்லை மேலே வந்து க்ளீன் பண்ணதுக்கு எல்லாம் வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீளமாக இருக்குது, குறிஞ்சிலாம் வந்து முதுகு வளர்ச்சிலாம் வந்து நீங்கள் பண்ண. ஸோ வந்து கம்ஃபர்டபுளாக நீங்கள் வந்து க்ளீன் பண்ணலாம். இதில் எடுக்கிறதும் ரொம்பவே ஈஸி. இந்த லாக்கிங் மெக்கானிசம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. ஓகே, எனக்கு இந்த லென்த் வேண்டான்னா அட்டாச்மெண்ட்டை நீங்கள் வந்து டைரெக்டாகவும் இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து ஒரு ரெட் கலர் பட்டன் இருக்கு இல்லையா, ஸோ இந்த பட்டனை
ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மோட்ரு வந்து ரன் ஆகுது. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஃபுல் டைம் வந்து அதை ப்ரெஸ் பண்ணணும். அப்போ வந்து கண்டினியூஸாக ரன் ஆகிட்டு இருக்கும். ஈகோ மோட் பூஸ்ட்னு ஆப்ஷன் இருக்குது, அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பட் உங்களுக்கு இன்னும் பவர்ஃபுல்லான செக்ஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா பூஸ்ட் மோடை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஏதாவது எரர் இருந்துச்சுன்னா அந்த இன்ஃபர்மேஷனும் இதில் வந்து வருது. ஸோ இதான் வந்து மெயின் கலெக்ஷன் பாக்ஸ். இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி புஷ் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகி உள்ள சேர்ந்துருக்கிற டஸ்ட்டெல்லாம் வந்து நீங்கள் வந்து எம்டி பண்ணலாம். பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்க்கி ஆக்ஷனில் வந்து இது வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ இப்படி ஓப்பன் பண்ணி உள்ள கலெக்ட் ஆன டஸ்ட்டெல்லாம் வந்து குப்பைகளை வெளியே அப்புறப்படுத்தலாம். ஸோ இந்த பேட்டரி சார்ஜ் பண்ணதுக்கு ஒரு 4.5 hours ஆகுது. ஃபுல் சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 1 hourக்கான ரன் டைம் வந்து உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இப்போ வந்து இதை எப்படி மெயின்டைன் பண்ணலாம் பார்க்கலாம். ஸோ நல்லா தண்ணி விட்டு இதை ஃபுல்லாக நல்லா அலசி க்ளீன் பண்ணலாம்னு நினைக்காதீங்க. இதில் வந்து மெயின் யூனிட்லலாம் தண்ணிலாம் படக்கூடாது. எப்படி மெயின்டைன் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ரொம்ப அழுக்கு அடைஞ்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டிஸ்பிளேயில் வந்து ஒரு மெசேஜ் கிடைக்கும். அப்போது வந்து பின்னாடி அந்த யூனிட்டை இதை நீங்கள் கலக்கலாம். ஃபில்டர் மாதிரி இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் வந்து ரன்னிங் வாட்டரில் நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஃபுல் ட்ரை ஆன பிறகு திரும்பி இதில் ஃபிட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு 2 weeks வரைக்கும் பண்ணது பெட்டர். இல்லாட்டி 1 monthly ஒன்ஸ் இதை நீங்கள் பண்ணலாம். அப்புறம் இந்த ப்ரெஷஸ் கூட ஃபுல்லாக நீங்கள் வந்து இதை க்ளீன் பண்ண முடியாது. இதை வந்து நீங்கள் எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த ப்ரஷ்ஷை மட்டும் க்ளீன் பண்ணிட்டு திரும்பி இதில் ஃபிட் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த 2 விஷயங்கள் தான் வந்து இதில் வந்து நீங்கள் வாட்டரில் க்ளீன் பண்ண வேண்டியது. மற்றதெல்லாம் வந்து நீங்கள் தொடச்சி க்ளீன் பண்ணிக்கலாம். மற்றபடி வாட்டர் வந்து மெயின் யூனிட்லலாம் படக்கூடாது. ஸோ இதை வந்து Dyson V15 Direct. இதில் உள்ள நல்ல விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு ஹெவி டியூட்டி மோட்டர் தந்திருக்காங்க. நல்ல ஒரு பவர்ஃபுல்லான மோட்டர், நல்ல சக்ஷன் இருக்குது. ஸோ வந்து நல்ல ஒரு க்ளீனிங் வந்து இதில் வந்து கிடைக்குது. நிறைய அட்டாச்மெண்ட்ஸ் தந்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்ட பல அட்டாச்மெண்ட்ஸ் இருக்குது. ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் யூஸ் கேஸுக்கான பல அட்டாச்மெண்ட்ஸ் தந்திருக்காங்க. பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஏஸ்தட்டிக்கான லுக் இருக்குது. ஈஸி டு யூஸ். இதை வந்து ஆப்ரேட் பண்ணது வந்து ரொம்பவே ஈஸி. அப்புறம் குறைன்னு நான் சொல்லணும் பார்த்தீங்கன்னா, இது வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. பட் யூஸ் பண்ண பழகிடும், பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து நீங்கள் ஆப்ரேட் பண்ணும்போது இந்த பட்டனை நீங்கள் வந்து கான்ஸ்டன்ட்டாக ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஷராக தெரியல, பட் இருந்தாலும் ஒரு விரலை வந்து அதில் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து ஆப்ரேட் ஆகிட்டே இருக்கும். கொஞ்சம் சவுண்ட் இருக்குது, ஏன்னா வந்து கொஞ்சம் ஹெவி டியூட்டி மோட்டர் தந்துருக்கிறதுனால கொஞ்சம் சவுண்டு இருக்குது. ட்ரிகர் லாக் கிடையாது. ஸோ நீங்கள் தெரியாமல் அமுக்குனா கூட வந்து ஆப்ரேட் ஆயிரும். கையிலலாம் டேமேஜ்லாம் ஆகாது, பட் இருந்தாலும் ஒரு ட்ரிகர் லாக் வந்து தந்திருக்கலாம். அப்புறம் இந்த கலெக்ஷன் பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணும்போது ஒரு ஜெர்க்கி ஆக்ஷனில் வந்து ஓப்பன் ஆகுது. அது வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சில தூசிகள்லாம் குப்பைகளில் வந்து அதில் வந்து அடங்கியிருக்கு. அதை வந்து நீங்கள் கை மூலமாக இல்லாட்டி வேறு ஏதாவது ப்ரெஷ்ஷை போட்டு நீங்கள் வந்து வெளியே எடுக்க வேண்டியிருக்கும். ஏன்னா எக்ஸ்ட்ரா பேட்டரி பேக் கிடைக்குது, அதை நீங்கள் வாங்கிக்கலாம். பெட்ஸ் வீட்டில் இருக்குன்னா அதுக்கான ஸ்பெஷல் டூல்ஸும் தந்திருக்காங்க. அது ஆஃபரில் கிடைக்குது. ஸோ வாங்கும்போது அதையும் நீங்கள் சேர்த்து வாங்கலாம். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறதுக்கு அவங்களோட ரீட்டைல் ஸ்டோர்ஸில் போய் நீங்கள் வந்து டெமோ வந்து பார்த்து நீங்கள் வந்து வாங்கலாமா வேண்டாமா, உங்களுக்கு சரியாகப்பட்டு வருமானு முடிவு பண்ணலாம். ஸோ இதான் வந்து Dyson V15. சொல்ல விட்டேன் இல்லையா இதோட ப்ரைஸ். ஸோ இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 65,000 rupees இது வந்து கொண்டு வராங்க. டைசனோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அல்ட்ரா ப்ரீமியம் ப்ராடக்ட்ஸ். அதை நம்ம மறுக்கவே முடியாது. ஸோ ஒரு ப்ரீமியம் கேட்டகரி, சூப்பர் ப்ரீமியம் கேட்டகரிக்கு தான் அவங்களோட ப்ராடக்ட்ஸ் வருது. ஸோ அதில் தான் வந்து இந்த V15 Directம் இருக்குது. வாங்குறோமோ வாங்கலையோ ப்ராடக்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம் இல்லையா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீட்டுப்படுத்த வீடியோ சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது தமிழில் பேசு டெக் தமிழா பாரு. கீப் சப்போர்ட்டிங், கீப் மோட்டிவேட்டிங்.